ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒன் ஸ்டைல் குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. சின்ன குழந்தைங்க எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்சமான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இது எக் சமோசா. வாங்க எப்படி ஈஸியாக டேஸ்டியாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டையை மட்டும் வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. சமோசா சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 4 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் மேலே உள்ள ஓடெல்லாம் நீக்கிட்டு முட்டையை மட்டும் நல்லா க்ளீனாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டையோட ஓடெல்லாம் நீக்கியாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 துண்டாக கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் எக்கோட சைஸு பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் 4 பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்ட்ரா வந்து சீஸ் ஆட் பண்ண போகிறேன். சீஸ் வந்து கண்டிப்பாக கம்பல்சரி கிடையாது. சீஸ் இல்லாமலே இந்த எக்கு மட்டும் வச்சு கூட செய்யலாம். நான் வந்து குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்கங்கிறதுக்காக நான் சீஸ் வந்து ஆட் பண்ணுறேன். நம்ம ஒரு சீஸே ஆட் பண்ண போகிற கிடையாது. இந்த ஒரு சீஸை வச்சு 4 சமோசாவுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இதே மாதிரி 4 பீஸஸாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த எக்கோட சைஸ்க்கு ஏற்றால கட் பண்ணிக்கலாம். இந்த சமோசா வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைஸியே இல்லாத சமோசா. ஸோ குழந்தைங்க எல்லாருமே இந்த சமோசா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பைண்டிங்காக ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் அந்த ஒட்டுறப்பதான் இருக்கிற அளவுக்கு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து சமோசா வந்து ஃபோல்டு பண்ணிடலாம். எக்கோட சைஸ் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா எக்கை வந்து 4 பீஸஸாக கட் பண்ணிங்க. நம்ம இப்போ வந்து 2 பீஸஸாக கட் பண்ணியிருக்கோம். நாட்டுக்கோழி முட்டை அந்த மாதிரி நீங்கள் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து இதையும் 2ஆக கட் பண்ண போகிறேன். மறுபடியும் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த சமோசா ஷீட்டில் எப்படி ஃபில் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். எப்படி ஃபோல்டு பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். இந்த கார்னர் எட்ஜ் இருக்குல்ல, இதை எடுத்துக்கோங்க. இதை வந்து கரெக்டாக இந்த கார்னரில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷீட் வந்து சமோசா ஃபில்லிங் வந்து பெருசாக வேணுமோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி க்ராஸாக வச்சுட்டு இந்த இடத்துல லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த எட்ஜஸ் வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக பிடிச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இந்த மாதிரி மாற்றி வச்சிடலாம். இந்த டைரெக்ஷனில் பாருங்கள், உங்களுக்கு நல்லா அந்த ஷேப் கிடச்சிருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்டஃபிங் வந்து வைக்க போகிறோம். பாருங்கள், எக்கோட சைஸ் வந்து கரெக்டாக இருக்குது. அந்த எட்ஜஸ் வந்து வெளியே தெரியாத அளவுக்கு இருக்கணும். இப்போ இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீஸ் ஸ்லைசஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு சீஸ் வேணுமோ அந்தளவுக்கு வச்சுக்கலாம். மறுபடியும் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கேப்பில் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மைதா தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மிக்ஸிங்கை இதில் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி இந்த மாதிரி எக்ஸஸை வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. எக்ஸஸை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்மளுக்கு சமோசா கிடச்சிருச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாமே கட் பண்ணி ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ஃபோல்டு பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ ஆயில் நல்லா நம்மளுக்கு சூடாகிடுச்சு. சமோசா நல்லா மூழ்கி பொரிக்கிற அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அந்த எட்ஜஸ் எல்லாமே நம்ம நல்லா ஒட்டிட்டோம்னா நமக்கு நல்லா பிரிஞ்சு வராமல் இருக்கும். நம்ம உள்ள எக்கெல்லாம் வந்து குக் ஆனதுனால நம்ம வந்து அவுட்டர் லேயர் மட்டும் நல்லா கிறிஸ்பி ஆனதை நம்ம வந்து எடுத்துடலாம். இதை உள்ள சீஸ்லாம் வச்சு ஸ்டஃபிங் வைக்கிறதுனால அந்த எட்ஜஸ் எல்லாமே நல்லா ஷார்ப்பாக்கி வச்சுக்கோங்க. இல்லை அந்த சீஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு மெல்ட் ஆகி வெளியே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆனதை நம்ம எடுத்துடலாம். இப்போது நம்மளுக்கு உள்ள சமோசா எப்படி குக் ஆகிருக்கு, சீஸ் எல்லாம் எப்படி மெல்ட் ஆகி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூடாக இருக்குது. சீஸ் எல்லாம் அப்படியே மெல்ட் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்டான நம்மளோட எக் சமோசா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் அந்த ரெசிபி வீட்டில் செஞ்சு பாருங்கள். முக்கியமாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.